+1 கணக்கு பதிவியல் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களே, கணக்கு பதிவியல் பாடத்தில் பாடம் 12 இறுதி கணக்கில் வியாபார கணக்கு எடுத்துக்காட்டு 4 பார்க்க இருக்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டு 4ல் பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயம் இருக்குதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இறுதி சரக்கு இருப்பு. இறுதி சரக்கு இருப்பு 25,000 கொடுத்துருக்குறாங்க. சரி கட்டப்பட்ட கொள்முதல் 70,000, உள் ஏற்றுச்சல் செலவு 5,700, சரக்குகள் கொள்முதல் உரிமை தொகை 4,300, விற்பனை 1,70,000, கூலி 8,000, கொள்முதல் மீதான உள் நுழைவு வரி 4,000. இந்த விஷயமெல்லாம் இருக்குது. இதில் ஒரு மிக முக்கியமானது என்னென்னா, சரி கட்டப்பட்ட கொள்முதல் கொடுத்துருக்குறாங்க. வெறும் கொள்முதல் கொடுத்துருந்தா 70,000 அப்படியே எடுத்துக்கலாம். இறுதி சரக்கு இருப்பை நம்ம எப்போயுமே வரவு பக்கம்தான் வைப்போம். இப்போ சரி கட்டப்பட்டன்னு ஒரு வார்த்தை வந்திருக்கிறதுனால இதில் இறுதி சரக்கு இருப்பு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கூடாது. ஏன்னா இறுதி சரக்கு இருப்பை சரி கட்டியிருக்காங்க. அதனால் இறுதி சரக்கு இருப்புங்கிறது வரவு பக்கம் வராது. இது முக்கியமானது. இப்போ நம்ம பற்று பக்கம் எது வரும், வரவு பக்கம் எது வரும்னு ஒரு லிஸ்ட்டு போடுவோம். ஃபஸ்ட்டு சரி கட்டப்பட்ட கொள்முதல் பற்று பக்கம், உள் ஏற்றுச்சல் செலவு பற்று பக்கம், சரக்குகள் கொள்முதல் மீதான உரிமை தொகை பற்று, விற்பனை வரவு, கூலி பற்று, கொள்முதல் மீதான உள் நுழைவு வரி பற்று. இவ்வளோதான் மாணவர்களே. இதில் நம்ம என்ன செய்யணும், இறுதி சரக்கு இருப்புங்கிறத நம்ம எடுத்துக்கூடாது. ஏன்னா அது உங்களுக்கு சரி கட்டப்பட்ட அப்படின்னு வந்ததுனால இறுதி சரக்கு இருப்பு வராது. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, முதல்ல அக்கௌண்டன்சி அந்த படிவத்தை நம்ம ஃபில்லப் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வியாபார கணக்கு அப்படின்னு தலைப்பு எழுதிக்கணும். இப்போ பற்று பக்கம் என்னென்ன வருது அப்படிங்கிறத நம்ம எழுதுவோம். ஃபஸ்ட்டு பற்று பக்கம் சரி கட்டப்பட்ட கொள்முதல். ஏன்னா கொள்முதல்ங்கிறதே பற்று பக்கம் தான். இப்போ சரி கட்டப்பட்ட கொள்முதல் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 70,000. அடுத்தது உள் ஏற்றுச்சல் செலவு. உள் ஏற்றுச்சல் செலவு 5,700. அடுத்தது உரிமை தொகை, சரக்குகள் கொள்முதல் மீதான உரிமை தொகை. நான் சுருக்கமாக உரிமை தொகைன்னு எழுதுகிறேன். உரிமை தொகை 4,300. அடுத்தது கூலி 8,000. அடுத்தது நுழைவு வரி, கொள்முதல் மீதான நுழைவு வரி 4,000. உலகமானவர்களை பற்று பக்கம். அடுத்து வரவு பக்கம் பார்த்திங்கன்னா விற்பனை மட்டும்தான் இருக்குது. விற்பனை 1,70,000. விற்பனை திருப்பம் இல்லாதனால நேராக இங்கே எழுதிக்கிறோம். இதில் என்னென்னா உங்களுக்கு இறுதி சரக்கு இருப்பு 2 பக்கம் வராது. ஏன்னா இறுதி சரக்கு இருப்பு சரி கட்டப்பட்ட கொள்முதலோடு சேர்றதுனால எந்த இடத்துலையும் வராது. இப்போ நம்ம என்ன பண்ணோம், பற்று பக்கம் இருக்கிற விஷயத்தையெல்லாம் கூட்டலாம். தனியாக போட்டு கூட்டணும். இப்போ இடம் இல்லாதனால இங்கே போட்டு கூட்டலாம். 70,000, 5,700, 4,300, 8,000, 4,000. இதையெல்லாம் கூட்டுங்க. மொத்தம் 92,000 பற்று பக்கம் கிடைக்கும். வரவு பக்கம் 1,70,000. அப்போ 1,70,000 92,000 கழிங்க. இப்போ 78,000 கிடைக்கும். இந்த 78,000 தான் மொத்த லாபம். மொத்த லாபம். இந்த மொத்த லாபத்தை கொண்டு போய் லாப நட்ட கணக்கில் எழுதணும். அதனால் அது கீழ் இறக்கப்பட்டதுன்னு எழுதணும். இந்த பக்கமும் 1,70,000, இந்த பக்கமும் 1,70,000. இந்த கணக்கில் நம்ம தெரிந்து கொண்ட புதிய வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா சரி கட்டப்பட்ட கொள்முதல். அதனால் மாணவர்கள் இந்த கணக்கை நல்லா பயிற்சி செய்யுங்க. அடுத்த எடுத்துக்காட்டு 5 சந்திப்போம். நன்றி.